ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி வந்துட்டு பலகாரம் ரெடி பண்ணோம். ஃபஸ்ட்டு பலகாரமாக தட்டை ரெடி பண்ணலான் இருக்கேன். தட்டை இல்லைன்னா எள்ளடைன்னு சொல்லுவாங்க. எள்ளடை செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப்பு அரிசி மாவு, ஒரு 2 ஸ்பூனு கடலப்பருப்பு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும், சால்ட்டு, பொட்டுக்கடலை, மிளகு, ஜீரகம், பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு தண்ணி, பட்டர். பொட்டுக்கல்லையை நல்லா அரைச்சிட்டு வந்துடணும் மிக்சியில். மிளகு, ஜீரகம், பூண்டு இதுவும் அரைச்சிட்டு வந்துடணும். மிளகு, ஜீரகம், பூண்டு அரைக்கும் போதே இந்த கடலப்பருப்பையும் சேர்த்து குறைன்னு ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சிக்கணும். இப்போ பொட்டுக்கல்லை பவுட்ரு பண்ணியாச்சு. இதுலேருந்து 2 ஸ்பூன் தான் யூஸ் பண்ணணும். இப்போ மிளகு, ஜீரகம், பூண்டு ப்ளஸ் அந்த கடலப்பருப்பு சேர்த்து ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப அரைச்சிடக்கூடாது, குறைன்னு அரைக்கணும். இப்போ பொட்டுக்கடலை மாவும் ரெடி. இப்போ அந்த மசாலா பொருளும் ரெடி. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் அரிசி மாவு ப்ளஸ் பொட்டுக்கடலை மாவு, இப்போ அரிசி மாவை அந்த மசாலா பொருள்லாம் சேர்த்தாச்சு. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சால்ட்டு, பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு, எல்லா பொருளும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிசையணும். பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணணும். கருவேப்பிலையும் பிச்சு போட்டுக்கணும். மாவு பிசைஞ்சிகிட்ருக்கோம். இதை நல்லா ஆயில் ஊற்றியும் பிசையணும். கொஞ்சம் 2 ஸ்பூனு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ ரவுண்டாக உருட்டியாச்சு. இப்போ தட்டையாக ரெடி பண்ணணும். இப்போ உருண்டையெல்லாம் எடுத்து தட்டியாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். இப்போ அந்த தட்டின தட்டையெல்லாம் 1 பை 1 எண்ணெயில் விடணும். பபுள்ஸ்லாம் அடங்கினோன்னே எடுத்துடலாம். நல்லா வெந்திருக்கும். இப்போ தட்டையெல்லாம் எடுத்தாச்சு, ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ ஃபைனலி தட்டை ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு அது எவ்வளோ முறுமுறுன்னு இருக்குன்னு பாருங்கள். தட்டை ரொம்ப க்ரன்ச்சியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.